हेलो गाइस वेलकम टू अवर चैनल वीडियो नम्ब वर्ड पाउडर बेसिक्स पता फा लर्न पड़पो वीडियो वो स्किपा पांग क्लियर देन वीडियो पिछड़ी अब लाइक पाको कमेंट पाको उंग फ्रेंड्स को अब शेर पाको इंग नाम वीडियो को नम्ब एमएसओ ओपन पड़ा सो फर्स्ट वो नम एमएसओ लोन पड़क एमएसओ अप्लिकेशन पाकल एमएसओ पाती वर्ड प्रोसेसिंग अप्लिकेशन और टेक्स्ट पातना एल वर्कमें नमला वर्ड से एक्सापल सोलना और रेस्यूम क्रियेट पड़े और रिपोर्ट क्रियेट पड़े देन और न्यूस पातना और न्यूस रिलेटडा क्रियेट पड़े इतने पाती एमएसओ अप्लिकेशन नमला क्रियेट पड़म सो नहीं वर्ड ओपन पड़ी ब्लैंक डॉक्यूमेंट और ऑप्शन क्लिक पड़ी ओपन पाको ओके फर्स्ट वो नम वर्ड इंटरफेस वह पाला सो टाप सेन्टर पाती टाइटल बार टाइटल बारना नम्बर वर्क पड़े सेव पड़ोया सो अम कु सेव पड़ो अब शोव इतना सेव पड़े डीफाल्टा डॉक्यूमेंट वन वर्डन सो एपी सेव पड़े नम्बर पाक लेफ्ट साइड कॉर्नर पाती क्विक एक्सेस टूल बार सो अी पाती मेनू बार मेनू बार होम टैब इंसर्ट टैब डिज़ाइन टैबला सो अ मेनू बार पाती मेनू रिबन मेनू रिबन अब नम्बर टेक्स्ट वो अलेन पड़े एडिट पड़े पाती मेनू रिबन आप्शन दाला वर्क पड़पर सो इत वो पाती टेक्स्ट बॉक्स वाइट कलर बॉक्स मारे पाती टेक्स्ट बॉक्स नम्बर टाइप पड़े टेक्स्ट एलिएमें शो आगे देन अी और बार पाती स्टेटस बारना नम्बर एना वर्क पड़े करंटा अप्डेट पड़िटेर सो इतनी ना पेज उन्दा वाले पेज उन्होंने ना वर्ड्स एमें जीरो वर्ड्स काटे सो इं राइट साइड अंदमि जूम इन जूम अवट आप्शन नमुक सईज पत्ल अब जूम पड़ा सो उदा रोमसा अब डिक्री पड़ी मैनसन आप्शन को डिक्री पड़को सो ना ना इन सोलें ना नोट पड़को सो टाप सेन्टर पाती टाइटल बार सो अफ सैडल पाती क्विक एक्सेस टूल बार क्विक एक्सेस टूल बार की पाती मेनू बार मेनू बार पाती मेनू रिबन मेनू रिबन की पाती टेक्स्ट बॉक्स की पाती स्टेटस बार ओके नम्बर स्टार्ट पड़ना इंत वर्क स्टार्ट पड़े नम कट रेडमेज टेक्स्टा वो देव सोल टेक्स्ट वो नम्बर एपी एड़को अब टाइप पड़े मुड़ा है सो अब इन वीडियो वो लेंता पवो अक्स्ट नम्बर एपी सिंपला एड़कों पापम ईक्वल कीपोर्ड ईक्वल कोरएनडी को ओपन ब्राकेट और क्लोज ब्राकेट को एंटर कुछ नम्बर देवप टेक्स्ट वो वो ओके वो नम्ब फर्स्ट और मुख्य विषय पाकनों नम्बर वर्क पड़े पाती लास्टा सेव पड़ा लास्टा सेव पड़ा अब विटो सो कड़सिया नाम सेव पड़े इप्ली क्लोज पड़म नमुक पाती इप्डी और पापअप वो ओपन आगे इत वो केकना नहीं वो वर्क वो सेव पड़पी अब के सो नाम पड़ो नाम एना और योजन वो नाम सेव पड़े विटो सो नाम सेवर आप्शन को नमुक और एरर मारे काटो सो एरर मारे काटो इत वह पाती सेव आगे अब ओके सो नम अगेन अगेन अटो नम्बर पड़े तपे अदा इलेना नम डू नाट सेवन आप्शन को फर्स्ट वो नम्बर एपी सेव पड़े पाकल सो नम्बर सेव पड़े कीपोर्ड कंट्रोल एस अब आप्शन इलेना नहीं लेफ्ट साइड पाती क्विक एक्सेस टूल बार इतना सेव पड़े आप्शन क्लिक पड़ी कूड़ा नम्बर सेव पड़ा सो कीपोर्ड पाती कंट्रोल एस को नमुक पाती सेव दिस फाइल पापअप ओपन आईल नेम आप्शन सो इतने वर्क पड़ी अभी रिलेटडा टाइटल वही अब नमला सीक्रम वर्क ओपन पड़ी पाक मुड़ी सो ना वो पातीक्सिटे टाइटल वेकेंसिक्स टाइटल टाइप पड़े की चूस लोकेशन सो उ एं फोलडर वेणूल चूस पड़को ना एक्स डिस्क चूस पड़ी करें चूस पड़े की सेवन आप्शन अद्कु मना
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் இருக்கும், சூஸ் ஃபைல் டைப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னா நம்ம இந்த ஒர்க்கை பிடிஎஃப்ல சேவ் பண்ணணுமா. இப்போ நீங்கள் வந்து இந்த ஒர்க் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிஎஃபாக வேணும்னா பிடிஎஃபாக சேவ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இந்த டாக்குமெண்ட்டுன்னே சேவ் பண்ணிக்கிறேன். ஸோ கொடுத்துட்டு சேவ்ன்ற இந்த ஆப்ஷன் கொடுத்துருங்க. ஓகே, இப்போ நம்ம சேவ் பண்ணிட்டோம். நம்ம சேவ் பண்ண நேம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேசிக்ஸ்னு வந்து ஷோ ஆகுதா. ஃபஸ்ட்டு வந்து நம்ம டிஃபால்ட்டாக டாக்குமெண்ட் ஒன்னு இருந்தது. நம்ம இந்த ஒர்க்கு சேவ் பண்ண உடனே நம்ம என்ன நேம் கொடுத்து சேவ் பண்ணமோ அந்த நேம் வந்து இங்கே ஷோ ஆகும். ஓகே, இப்போ நம்ம இதை பண்ணிகிட்டே இருக்கும்போது இப்போ நம்ம வந்து இதை சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே எக்ஸாம்பிள் ஒரு டெக்ஸ்ட் வந்து டைப் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் எஸ்ன்ற அந்த ஆப்ஷன் கொடுக்கணும். ஸோ கண்ட்ரோல் எஸ்ன்ற அந்த ஆப்ஷன் கொடுத்தா தான் நம்ம கரண்ட்டாக அப்டேட் பண்ணது எல்லாமே ஷோ ஆகும். ஓகே கைஸ், இப்போ நம்ம வேர்ட்பால் எப்படி சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு ஹோம் டேபிளில் இருக்க மெனு பார்ஸ் பற்றி எல்லாமே பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம பேசிக்ஸ் மட்டும்தான் லேர்ன் பண்ணுறதுனால ஜஸ்ட் நம்ம ஹோம் டேபில் இருக்கிறது மட்டும் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளிப்போர்டு. கிளிப்போர்டு என்னென்னா ஸோ அதில் என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பேஸ்ட், கட், காப்பி அண்ட் ஃபார்மேட் பெயிண்டர். ஸோ இந்த நாலு ஆப்ஷன் தான் இருக்குது. ஸோ இந்த நாலு ஆப்ஷனும் இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ பேஸ்ட்டுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம காப்பி பண்ணிக்கணும். ஸோ இங்கே போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் மாதிரி போட்டு தான் பார்த்தீங்கன்னா காப்பி. ஸோ ஒரு வேர்டு வந்து காப்பி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரொஃபஷ்னலின்னு சொல்லிட்டு அந்த வேர்டை வந்து காப்பி பண்ணிக்கிறேன். இந்த வேர்டு காப்பி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷன் கூட கொடுக்கலாம். இல்லைனா காப்பி பண்ணுறதுக்கு கீபோர்டில் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் சி அந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. இந்த ஆப்ஷன் இங்கே காப்பி ஆகிடுச்சு. இந்த வேர்டு வந்து ஜஸ்ட் இங்கே அந்த கோசர் வந்து இந்த இடத்துல வச்சுக்கோங்க. எந்த இடத்துல பேஸ்ட் ஆகணும்னு சொல்லிட்டு வச்சுட்டு பேஸ்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் கொடுக்கலாம் நீங்கள். ஸோ இந்த கிளிப்போர்டில் இருக்கிற இந்த ஆப்ஷன் கொடுக்கலாம். இல்லைனா பேஸ்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கீபோர்டில் கண்ட்ரோல் வி கொடுத்துக்கோங்க. கண்ட்ரோல் வி கொடுத்தீங்கன்னா நம்ம இங்கே காப்பி பண்ண வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துல கோசர் வச்சோமோ அந்த இடத்துல பேஸ்ட் ஆகிடும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம காப்பி பேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து கட்டுனா என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இப்போ இந்த வேர்டு வந்து எக்ஸாம்பிளில் இந்த வேர்டு வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். அந்த ஜஸ்ட்டு வந்து அந்த வேர்டை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இந்த சிசர் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வேர்டு வந்து அங்கேருந்து கட் ஆகிடும். ஸோ கட் ஆகிடுச்சின்னு சொல்லிவிட்டு நம்ம அதோட விட்டுற தேவையில்ல. அந்த கர்சர் வந்து வேறு இடத்துல வச்சுட்டு கண்ட்ரோல் வி கொடுத்தீங்கன்னா ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காப்பி பேஸ்ட் மாதிரி தான். நீங்கள் காப்பி பண்ணுறது வந்து அந்த வேர்டு அங்கேயே தான் இருக்கும். பட் நீங்கள் கட் பண்ணுறது வந்து அந்த வேர்டு வந்து அங்கேருந்து கட் ஆகி நெக்ஸ்ட்டு நம்ம எந்த இடத்துல பேஸ்ட் பண்ணுறோமோ அந்த இடத்துல வந்து பேஸ்ட் ஆகிடும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கும் காப்பிக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். ஓகேவா? ஸோ உங்களுக்கு பேக் வரணும் அப்படின்னா கண்ட்ரோல் இசட் கொடுத்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மேட் பெயிண்டர்னு இந்த ஆப்ஷன் பார்ப்போம். ஃபார்மேட் பெயிண்டர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வேர்டுக்கு வந்து நான் ஹைலைட் பண்ணுறேன். அந்த வேர்டு வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வேர்டு வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே நான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் ஹைலைட் பண்ணுறேன். ஸோ ஹைலைட் பண்ணிவிட்டு அதே இது நம்ம வேறு எதுவும் போய்ட்டு செலக்ட் பண்ணால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட் ஆகாது. அந்த வேர்டு வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம அகைன் போயிட்டு அந்த ஹைலைட்டர் அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணணும். பட் நீங்கள் ஃபார்மேட் பெயிண்டர் யூஸ் பண்ணி நம்ம அந்த வேர்டை வந்து ஜஸ்ட் இங்கேருந்து இடத்துல வந்து இங்கே ஹைலைட் பண்ணிக்க முடியும். ஹைலைட் பண்ண வேர்டு வந்து இப்போ கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஃபார்மேட் பெயிண்டர்னு அந்த ஆப்ஷனுக்கு அது வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு உங்களுக்கு அகெயின் எந்த வேர்டு வந்து ஹைலைட் பண்ணணும்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் டாக்குமெண்ட்டில் அந்த வேர்டு வந்து ஹைலைட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம என்ன கலர் கொடுத்தோமோ அதே கலர் இங்கே சேஞ்ச் ஆகிடுச்சு. ஓகேவா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கிளிப்போர்டுன்ற இந்த ஆப்ஷனில் காப்பி, பேஸ்ட் அண்ட் கட் ஃபார்மேட் பெயிண்ட் நாலு ஆப்ஷனும் பார்த்துட்டோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாண்ட்டுன்ற இந்த ஆப்ஷன் வந்து பார்ப்போம். ஸோ ஃபாண்ட்டுன்ற இந்த ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம டைப் பண்ணிக்கிற பேராகிராஃப்க்கு ஹெட்டிங் வந்து என்டர் பண்ணிக்கலாம். ஸோ நான் டைப் பண்ணியிருக்கிறதுக்கு பேசிக்ஸ்ன்னு டைப் பண்ணிக்கிறேன். பேசிக்ஸ்னு ஹெட்டிங் வச்சுட்டோம். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் பேராகிராஃப் மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ஹெட்டிங் மாதிரியே இல்லை. ஓகேவா? அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலான்னா ஜஸ்ட் வந்து அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாண்ட்டு சேஞ்ச் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ பாடிங் சொல்லிவிட்டு இங்கே வந்து ஃபாண்ட் சேஞ்ச் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபாண்ட் சேஞ்ச் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஷிஃப்ட் எஸ் அது கொடுத்தீங்கன்னா கூட இந்த ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். இல்லைனா இங்கே ஒரு ஏரோ மார்க் மாதிரி இருக்கும், அந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் ஃபாண்ட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள்
அந்த ஹெட்டிங் ஏற்ற மாதிரி ஃபான்ட் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே, ஃபாண்ட் வந்து நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதோட சைஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அது ஹெட்டிங் மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது இருக்குது. அதுக்கு வந்து ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஷிஃப்ட் பி, அது வந்து கொடுத்து நீங்கள் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இங்கே ஆரோ மார்க் மாதிரி இருக்கும், அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சைஸ் என்ன சைஸில் வேணும்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. நான் 20 வைக்கிறேன். ஓகேவா, 20 வச்சுட்டேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ஹெட்டிங் மாதிரி இருக்குது. ஓகேவா, நெக்ஸ்ட்டு வந்து இதுவே நம்ம போல்டாக இருக்கணும். ஸோ போல்டாக தெரியணும் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அது உங்களுக்கு கீபோர்டில் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பி அந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. கண்ட்ரோல் பி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இது போல்டாக இருக்கும். ஸோ அதே இதுவும் நீங்கள் இட்டாலிக்கில் வேணும் அப்படின்னா, சாரி நம்ம ஹெட்டிங் வந்து இட்டாலிக்கில் மாற்ற வேண்டாம், இந்த பவர்ஃபுல்லுன்ற அந்த வேர்டு வந்து இட்டாலிக்கில் வந்து நான் சேஞ்ச் பண்ணுறேன். ஓகேவா, ஸோ இட்டாலிக்கில் வேணும் அப்படின்னா உங்களுக்கு கண்ட்ரோல் ஐ கொடுத்துக்கோங்க. கீபோர்டில் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஐ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது இட்டாலிக்கில் சேஞ்ச் ஆகிடும். ஜோ ஜஸ்ட்டு வந்து இந்த பட்டன்லாம் அந்த எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து சுவிட்ச் ஆஃப் ஆன் பட்டன் மாதிரி தான். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது சேஞ்ச் ஆகும், கிளிக் பண்ணிங்கன்னா அது ஆன் ஆகிடும். ஓகேவா, அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம சேஞ்ச் பண்ணுறது. நெக்ஸ்ட் வந்து இந்த பேசிக்ஸ்ன்ற இந்த ஹெட்டிங் வந்து நான் அண்டர்லைன் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு அண்டர்லைன் இந்த ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஃபாண்ட்டை வந்து சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்த்தோம், தென் எப்படி சைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு பார்த்தோம், தென் அது போல்டு இட்டாலிக் அண்ட் அண்டர்லைன் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு வேர்டு வந்து எப்படி ஸ்ட்ரைக் பண்ணுறது சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த வேர்டு டாக்குமெண்ட்டு இந்த வேர்டு வந்து வேண்டாம்னா நம்ம என்ன பண்ணுவோம், டெலீட் பண்ணிவிடுவோம். ஸோ அதுக்கு பதில் நம்ம சும்மா ஸ்ட்ரைக் பண்ணி வைக்கலாம். ஸோ அப்போ தான் நமக்கு தெரியும் அந்த இடத்துல நம்ம என்ன வேர்டு வந்து டைப் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வேர்டு வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஸ்ட்ரைக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் அது ஒரு அண்டர்லைன், அதாவது ஒரு கோடு மாதிரி போட்டு அது காட்டும். ஓகேவா, இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக்குன்ற இந்த ஆப்ஷன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்கலான்னா சப்ஸ்கிரிப்ட் அண்ட் சூப்பர் ஸ்கிரிப்ட் இந்த ரெண்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ரெண்டு பார்க்குறதுக்கு நமக்கு ஃபார்முலாஸ் தேவை. ஸோ ஃபார்முலாஸ் வந்து இப்போ நம்ம டைப் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஏ ஈக்குவல் டு ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னு நான் டைப் பண்ணிக்கிறேன். ஓகேவா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா மாதிரியே இல்லை, நார்மலாக டெக்ஸ்ட் மாதிரி தான் இருக்குது. ஸோ இது நம்ம ஃபார்முலா மாதிரி தேவைப்படுறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ட் அண்ட் சூப்பர் ஸ்கிரிப்ட் இந்த ரெண்டு ஆப்ஷன். ஓகேவா, இப்போ இந்த 2 இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த வேர்டு வந்து கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அது சப்ஸ்கிரிப்டில் வேணுமா சூப்பர் ஸ்கிரிப்டில் வேணுமா அது ஸ்கொயர் மாதிரி வேணுமான்னு சொல்லிட்டு கேட்கும். ஸோ நமக்கு இது ஏ ஸ்கொயர் மாதிரி தான் வேணும். சூப்பர் ஸ்கிரிப்ட் இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஈக்குவல் டு ஏ ஸ்கொயர் அண்ட் பி ஸ்கொயர்னு சொல்லிட்டு இப்போ நமக்கு இது ஒரு ஃபார்முலா கன்வெர்ட் ஆயிடுச்சு. ஓகேவா, ஜஸ்ட்டு ஃபார்முலா கிரியேட் பண்ணுறது தான் இந்த ஆப்ஷன் ரெண்டுமே. ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னா டெக்ஸ்ட் எஃபெக்ட் அண்ட் டைப்போகிராஃபி. ஸோ டெக்ஸ்ட் எஃபெக்ட் அண்ட் டைப்போகிராஃபி நெக்ஸ்ட் பார்க்கலாம். டெக்ஸ்ட்டு வந்து நமக்கு என்ன எஃபெக்டில் வேணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடியோன்ற இந்த ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த ஏஆர்எம் மார்க் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அது உங்களுக்கு ஒரு மாதிரி ஹைலைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டெக்ஸ்ட்டுக்கும் இந்த டெக்ஸ்ட்டுக்கும் உங்கள் நார்மல் டெக்ஸ்ட்டுக்கும் நம்ம இப்போ சேஞ்ச் பண்ண டெக்ஸ்ட்டுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியும். ஓகேவா, இதான் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் எஃபெக்ட். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் வந்து எப்படி ஹைலைட் பண்ணுறது, தென் ஃபாண்ட் கலர் வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுறது சொல்லிட்டு பார்ப்போம். டெக்ஸ்ட் வந்து ஹைலைட் பண்ணுறதுக்கு டாக்குமெண்ட்டை இந்த டெக்ஸ்ட்டை வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிவிட்டு இங்கே ஹைலைட்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஏரோ மார்க் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் இருக்கும், நீங்கள் அந்த டெக்ஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கலர்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் வந்து கொடுக்குறேன். ஓகேவா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபான் கலர் வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். சூஸ்ன்ற இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு அந்த வேர்டு வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இங்கே ஃபாண்ட் கலர் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஏ மாதிரி சிம்பிள் போட்டு அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அந்த டெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு எந்த கலரில் வேணும்னு சொல்லிவிட்டு நான் வந்து ரெட் கலர் வந்து சூஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலர் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிடும். ஓகேவா, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் கேஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சேஞ்ச் கேஸ் அப்படின்னா உங்களுக்கு இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக உங்களுக்கு ஆல்ஃபாபேட்டில் வேணுமா, ஆல்ஃபாபேட்டில் டைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸ்மால் லெட்டரில் வேணும்னா கூட நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் கேஸ்னு இந்த ஆப்ஷன், அது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் அப்பர் கேஸ்னு இருக்கும், அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆல்ஃபாபேட்டாக மாறிட்டோம்.
ஜஸ்ட் கண்ட்ரோல் இசட் கொடுத்துட்டு லோவர் கேஸ் நினைங்கன்னா லோவர் கேஸ் ஆகிடும். உங்களுக்கு சென்டென்ஸ் கேஸாக வேணா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக சென்டென்ஸாகவே வந்துச்சு ஓகேவா. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இன்க்ரீஸ் ஃபாண்ட் சைஸ் டிக்ரீஸ் ஃபாண்ட் சைஸ்னு ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மலாக நம்ம இங்கே ஃபாண்ட் சைஸ் வந்து இங்கே சேஞ்ச் பண்ணோம் இல்லையா, அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா அது ரெண்டுமே ஓகேவா. ஓகே நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேராகிராஃப்னு இந்த ஆப்ஷன் வந்து பார்க்கலாம். ஸோ பேராகிராஃப் இந்த ஆப்ஷன் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ வந்து நம்ம க்வெஸ்சன் ஆன்சர் வந்து டைப் பண்ணுறோம். ஸோ க்வெஸ்சன் ஆன்சர் வந்து நம்ம வேர்ட் பாலில் வந்து ஒரு பிடிஎஃப் டாக்குமெண்ட்டாக அந்த மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான் க்வெஸ்சன் வந்து டைப் பண்ணிட்டேன், வாட் இஸ் கிரிப்டோ கரன்சின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு எத்தனை க்வெஸ்சன் வந்து நம்ம டைப் பண்ணுறோம் தெரியணும் இல்லையா. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைப் பண்ணிட்டு இருப்போம் ஒன், ஸோ டாட் வச்சுட்டு அந்த மாதிரி நம்ம டைப் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அதுக்கு பதிலாக தான் இங்கே ஷார்ட்கட்டாக கொடுத்துருக்காங்க வேர்ட் பாலில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்பரிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அது டாட் வச்சு வேணுமா இல்லைன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஓப்பன் ப்ராக்கெட் வச்சு இந்த மாதிரி வேணுமா அப்படி சொல்லிட்டு இருக்கு. ஸோ ஜஸ்ட் வந்து நான் இதை வந்து கொடுத்துக்குறேன் ஓகேவா. இது வந்து கொடுத்தீங்கன்னா ஸோ இங்கே வந்து ஜஸ்ட்டு நீங்கள் என்டர் கொடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன டைப் பண்ணிவிட்டு என்டர் கொடுத்தாலும் நெக்ஸ்ட்டு அந்த நம்பர் வந்து 1, 2, 3 சொல்லிவிட்டு அகைன் வந்துகிட்டே இருக்கும் ஓகேவா. இதான் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக வேர்ட் பாலில் இருக்கிறது. ஸோ இப்போ நம்ம வந்து க்வெஸ்சன் டைப் பண்ணிட்டோம், ஆன்சர் வந்து வேணும் அதுக்குன்னா, ஸோ இதுக்கு வந்து நம்ம ஹைலைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆன்சர் வந்து நம்ம தனியாக வந்து டைப் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புல்லட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ என்டர் கொடுத்துட்டு இங்கே வந்து புல்லட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு புல்லட்ஸ்னு அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸோ வாட் இஸ் கிரிப்டோ கரன்சி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து டைப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அதாவது வந்து பாயிண்ட் பாயிண்டாக சொல்லுவோம் இல்லையா, ஒரு 2 மார்க்னால் ஒரு 3 பாயிண்ட் இருக்கும் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்வெஸ்சன் ஆன்சர் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே தான் பார்த்தீங்கன்னா மல்டி லெவல் லிஸ்ட். மல்டி லெவல் லிஸ்ட்டுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் வேர்டு வந்து டைப் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ ஒன் வேர்டு சொல்லிட்டு ஏபிசின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் இருக்கும் இல்லையா. ஸோ அதுக்கு வந்து நம்ம இந்த ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஓகேவா. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஸோ நம்ம வந்து ஒரு லெட்டர் ரைட்டிங் வந்து நம்ம டைப் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் எல்லாமே ஒரே பேராகிராஃப் எல்லாமே ஒரே லெஃப்ட்லேயே வரா மாதிரி இருக்காது, அது வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் வரும் இல்லைனா ரைட்டில் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லெட்டர் நான் ரைட் பண்ணிட்டு இருக்கும்போது டைப் பண்ணிட்டு இருக்கும்போது சேஞ்ச் ஆகும். ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அலைன் லெஃப்ட்டு அலைன் ரைட்டு அலைன் சென்டர் சொல்லிட்டு 3 ஆப்ஷன் இருக்குது. ஸோ அது எப்படி யூஸ் பண்ணுறது சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மலாக இங்கே லெஃப்ட்லேயே இருக்கிறது. இந்த வேர்டு வந்து இப்போ இந்த வேர்டு வந்து எனக்கு சென்டரில் வேணும் அப்படின்னா இங்கே சென்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆப்ஷன் வந்து கொடுத்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் வரும். ஸோ அதுவே உங்களுக்கு ரைட்டில் வேணும் அப்படின்னா இந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு ரைட்டில் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதிகமாக வந்து நம்ம ரைட்டு ஆப்ஷன் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா நம்ம நேம் வந்து மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ரைட்டுன்னு இந்த ஆப்ஷன் தான். ஸோ இது எண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேம் மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ எக்ஸாம்பிள் இதான் நேம் சொல்லிட்டு இருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டில் வரும். ஸோ நேம்லாம் நம்ம அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து யூஸ் பண்ணுவோம் ஓகேவா. ஒரு லெட்டர் ரைட்டிங் நம்ம ரைட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அலைன் சென்டர் ரைட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகும். தென் இது பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா லைன் அண்ட் பேராகிராஃப் ஸ்பேசிங். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட்டு ஒரு என்டர் கொடுப்போம். என்டர் வந்து கொடுத்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பேராகிராஃப் ஸ்பேஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டிஃபால்ட்டாகவே இருக்கும், நம்ம என்டர் கொடுத்தவொடனே இந்த மாதிரி ஒரு டிஃபால்ட்டாக ஸ்பேஸ் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. நமக்கு இது எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா இங்கே ஜஸ்ட் வந்து அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அது 2.0 வேணுமா 2.5 வேணுமா சொல்லிட்டு வச்சுக்கோங்க. இப்போ வந்து தெரியும் உங்களுக்கு அந்த ஸ்பேஸோட அலைன்மெண்ட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. இதான் வந்து பார்த்தீங்க லைன் அண்ட் பேராகிராஃப் ஸ்பேசிங், இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் ஓகே. நெக்ஸ்ட் வந்து டெக்ஸ்ட் வந்து எப்படி ஷேடோ பண்ணுறது சொல்லிட்டு பார்ப்போம். ஆப்ஜெக்டிவ்னு அந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ஷேடோன்ற அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அது என்ன கலரில் ஷேடோ பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெக்ஸ்ட்டுக்கு மட்டும் நீங்கள் ஷேடோ பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது வந்து கொடுத்து டெக்ஸ்ட்டுக்கு மட்டும் ஷேடோ பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த லைன் ஃபுல்லாகவே ஷேடோ பண்ணணும் அப்படின்னா இங்கே ஷேடோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணி ஷேடோ பண்ணிக்கோங்க எந்த கலரில் வேணும் அப்படி சொல்லிட்டு. நான் ஸ்கை ப்ளூ வந்து கொடுக்குறேன் ஓகேவா. இப்போ வந்து தெரியும் உங்களுக்கு ஹைலைட்டுக்கும்
ஷேடோவுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கணும். ஓகேவா, இதை வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட்டுக்கும் ஷேடோவுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷன் வந்து எதுக்குன்னு பார்க்கலாம். எஜுகேஷன் இந்த டெக்ஸ்ட்டை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்டர்னு ஆப்ஷன் இருக்குது, அது வந்து ஸோ இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பாக்ஸ் மாதிரி கன்வெர்ட் ஆகும். இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் இந்த ஆப்ஷன். ஓகேவா, ஓகே கைஸ், ஹோம் டேப்பில் உள்ள மெனு பாக்ஸ் இந்த ஆப்ஷன் எல்லாமே நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பார்க்க போகிறது ஸ்டேட்டஸ் பார் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டேட்டஸ் பாரில் பேஜ் ஒன்றுன்னு இருக்குது. ஸோ நம்ம ஒரு ஒரு பேஜ் மட்டும்தான் இவ்வளோ வேர்ட்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், அதனால் இங்கே பேஜ் ஒன்றுன்னு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 238, அதாவது 238 வேர்ட்ஸ் வந்து நம்ம இதில் டைப் பண்ணியிருக்கோம். இந்த டெக்ஸ்ட் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே டிக்ஷனரி மாதிரி போட்டு ரைட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ டிக் மார்க் கொடுத்துருக்காங்க, இது என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எதுனா இருந்ததுன்னா கரெக்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த டிக் மார்க், இந்த டிக்ஷனரின்றது இது. ஸோ இப்போ வந்து அந்த ஆப்ஷன் வந்து எதுக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த டாக்குமெண்ட்றது வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த டாக்குமெண்ட்ன்றத ஒரு லெட்டர் வந்து நான் இப்போ கட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த யூன்ட் அந்த லெட்டர் வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எரர் வந்து காட்டுது. ஸோ இவ்வளோ நேரம் இங்கே டிக் காட்டிகிட்டு இருந்தது. ஸோ இவ்வளோ நேரம் இந்த பேராகிராஃபில் எந்த ஒரு எரருமே இல்லை, எந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்குமே இல்லைன்னு சொல்லிட்டு டிக் காட்டிகிட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே ரெட் கலர் கோடு மாதிரி போட்டு காட்டுது. ஸோ எரர் கோடு மாதிரி. இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிக்ஷனரி ஆப்ஷன். ஸோ அந்த டிக்ஷனரி வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எரராக இருக்குது, நீங்கள் இதுவரை நம்ம கரெக்டாக டைப் பண்ணியிருக்கோம், இந்த வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டப்பாக டைப் பண்ணியிருக்கோம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அது கீழே சஜெக்ஷன் வர கொடுக்குறாங்க. சஜெக்ஷன் அந்த டெக்ஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெல்லிங் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் வந்து அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிடும். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெல்லிங் வந்து கரெக்ட் பண்ணுறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன். ஓகேவா. ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்ததுக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.